ஓம் கம் கணபதியே நமோ நமக அகரமுமாகி அதிபலமாகி அதிகமமாகி அகமாகி ஐங்கனமாகி அரியனமாகி அரணனமாகி அவர்மேலாகி திறமாகி விகிலமாகி இனிமயமாகி வருவனே இவனிலும் மீதலில் மூடி வருவான் மகவதியாகி மறுமலாரி மூழ்கி கலிகோடு முடிவனே வனமுறை வீர நல்லே பூஜை முடி கதைக்காம முடியவனே ஜகனு ஜெய்க்கு தகத்தின் சோதித்தின் என அடமையிலோனே திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலை சீமை பெருமாளே ஓ முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பலகணேசன் முனீஸ்வராட்சரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் சிவாய நம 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 ஓம் சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம ஓம் உபஸ்வகம் தத்சவிதுர்வரே நமர்க தேவசேகத்தின் முதியோ எனக்கு பிரச்சோதயாத் மாமேகம் சன்னமஜ மாமேகம் சன்னமஜ மாமேகம் சன்னமஜ